அலோக்ஸ் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளோயர் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் ஃப்ரீயாக வரும் சில மாடலுக்கு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தனியாக யூஸ் பண்ண இந்த வீடியோவில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா செக்கிங் தான் இருக்குது. நான் இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ணல. அது என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பின் இருக்கும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள், தெரியும் உங்களுக்கு 5 பின்னு. இதில் பார்த்தீங்கன்னா 2 பின்னு, 1வது பின்னு 2வது பின்னு பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்டு. 24 வோல்ட்டு நீங்கள் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து பயங்கரமாக ஆகும். இது பார்த்தீங்கன்னா இப்போ 20 வோல்ட்டு போயிட்டுருக்கு. இது என்னது இதுலேருந்து போயிட்டுன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வயர் போட்டிருக்கேன். வயர் போட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன அடாப்டர்னு தெரியும் உங்களுக்கு. லேப்டாப் அடாப்டர், கவர்மெண்ட் லேப்டாப் அடாப்டர். ப்ளக் இன் பண்ணிக்க பாருங்கள். இதில் எந்த ஒரு எடிட்டும் பண்ணலைன்னா அப்படியே தான் போடுறேன். பார்த்தீங்கன்னா வந்துருச்சு இவ்வளோ தூரம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆனாலும் வேகமாக சூடாகிட்டுருக்கு. இப்போ 19 வோல்ட் 20 வோல்ட் கிட்ட தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பழுக்குது, தெரியும் உங்களுக்கு வீடியோலேயே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பழுக்குது அப்படியே. நம்ம பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் கண்ட்ரோல் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நல்லாயிருக்கு யூஸ் பண்ண. ஹீட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தான் இருக்குது நார்மலாகவே. நான் சும்மா ஏதாச்சும் உங்களுக்கு சாடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வச்சவனி உருகுது, தெரியுது உங்களுக்கு வீடியோவில். அதே மாதிரி பிட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு இதாகிடுது, மெல்ட் ஆகிடுது. இந்த பாருங்கள், நான் வச்சவனி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஜம்பரில் ஏதாச்சும் அடித்தா நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்குது, தெரிஞ்சா அவங்களுக்கு வித்தியாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா விக் வச்சு க்ளீன் பண்ண நல்லாயிருக்கு இந்த பிட்டு எனக்கு. பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சு அந்த இடமே. நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம இதை பார்த்தீங்கன்னா ஒரு 24 வோல்ட்டு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆம்பியர், 24 வோல்ட் 3 ஆம்பியர் அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வோல்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணோம்னா வேறு லெவலில் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பெட்டு மட்டும் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணி நல்லாயிருக்கும், வேறு லெவலாக இருக்கும் யூஸ் பண்ண. இது சிம்பிள் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் நம்ம பண்ணல, ஆல்ட்ரேஷன்லாம். இதை பார்த்தீங்கன்னா இதில் 5 பின்னு இருக்குது. 5 பின்னு பார்த்தீங்கன்னா 1வது பின்னு 2வது பின்னு. அதுதான் நம்ம ப்ளஸில் எனக்கு இந்த ஹேண்டிலில் இருக்குது. நீங்கள் எதுக்கும் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக கலட்டலாம் சிம்பிளாகவே. இந்த இடத்த இதை நட்டை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை லூஸ் பண்ணி இது தனியாக வந்துடும். நீங்கள் வெளியே வந்து உருகிற டைப் தான் இருக்கும், ஸ்க்ரூ டைப் இருக்குது. அது வெளியே உருகிட்டு நீங்கள் அதிலே மென்ஷன் பண்ணிப்பாங்க, 24ன்னு மென்ஷன் பண்ணிப்பாங்க. ப்ளஸ் மைனஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்க மாட்டாங்க. 24 நார்மலாக காமனாக இருக்கும், அதிலே எழுதியிருக்கும். அந்த அதில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும், ஒரு போர்டு இருக்கும், சின்ன போர்டு. அதில் தான் எல்லா வேரும் வந்து சால்டிங் ஆகிருக்கும். அந்த போர்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வேறு வந்து நம்ம ஈஸியாக மாற்றிடலாம். ஏன்னா நமக்கு எந்த வேறு சரிப்படாது, மொந்தமாக இருக்குது, யூஸ் பண்ண நல்லா இல்லை எனக்கு கண்டிப்பாகவே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வயரை மாற்றணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை ரெடி பண்ணிட்டா இந்த சால்டிங் நம்ம யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். நம்ம மைக்ரோ சால்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிட்டை பொறுத்த மைக்ரோ சால்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 24 வாட்ஸ் சால்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 25 வாட்ஸ் சால்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹீட் ஹெவியாக இருக்குன்னா நம்ம கூடவே வரும் வாட்ஸு ஹீட்டிங்க்கு. வீடியோ பிடிச்சா தொடர்ந்து பாருங்கள்.